Agri Tech Tamil. இந்த சேனல்ல உங்க பழைய டிராக்டர் மற்றும் விவசாய உபகரணங்களை சேல்ஸ் பண்றதுக்கு கொடுத்து சேல்ஸ் பண்ணலாம். டிராக்டரோட டீடைல் பார்க்க போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இதுவரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணி வச்சுங்க. அப்பதான் நம்ம போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன சேல்ஸ்னு பார்த்திங்கன்னா 2 கத்தார் பேலர் தாங்க சேல்ஸுக்கு வந்திருக்குங்க. ரெண்டுமே லேட்டஸ்ட் பேலருங்க, நல்ல கண்டிஷனாக உள்ளது. வாங்க இதோட டீட்டெயில்ஸு என்னென்னுட்டு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ அந்த 2 பேலரோட டீட்டெயில்ஸும் உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற பேலர் பார்த்திங்கன்னா உங்களுக்கு கத்தாருங்க, சிங்கிள் செயினுங்க. மாடல்னு பார்த்திங்கன்னா உங்களுக்கு 2020 மாடலுங்க. உங்களுக்கு பேலரு, உங்களோட செயின் கண்டிஷனு, கீர் வீலு, பேரிங் கண்டிஷனு, உங்களுக்கு பம்பு எல்லாமே உங்களுக்கு நல்ல கண்டிஷனாக இருக்குங்க. பெயிண்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க, நல்லா தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. உங்களுக்கு கட்ரு பாரு, ரோலரு எல்லாமே நல்ல கண்டிஷனாக இருக்குது. பம்பு நல்ல கண்டிஷனாக இருக்குங்க. உங்களுக்கு சேஸு, கிரவுண்டு எல்லாமே நல்லா தெளிவாக இருக்குங்க. ஃபோட்டோஸ் வந்து 4 பக்கமும் அட்டாச் பண்ணியிருக்காங்க, நல்லா செக் பண்ணிங்க. நல்ல கண்டிஷனாக இருக்குங்க. ரோலர் இது வரைக்கும் எல்லாமே ஒரிஜினல் ரோலருங்க, எதுவுமே சேஞ்ச் பண்ணலை, நல்லா தெளிவான கண்டிஷனாக இருக்குது. இந்த பேலரோட மேனுஃபேக்சர் மந்த்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிப்ரவரி 2020ங்க. லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இருக்குங்க. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓனர் தரப்புலேருந்து 1,91,000 எதிர்பார்க்குறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க, நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாங்க. காண்டாக்ட் நம்பர் வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருங்க. வாங்க நெக்ஸ்ட்டு பேலரை பற்றி பார்ப்போம். நெக்ஸ்ட்டு பேலரும் ஒரு கத்தார் பேலர் தாங்க. அதுக்கு எதுவும் சேம் கண்டிஷன் தாங்க, நல்ல ரன்னிங் கண்டிஷனு. நேரில் போய்ட்டு தரவாக செக் பண்ணிக்கலாம். உங்களுக்கு நான் டீலக்ஸுங்க. இதோட செயின், கட்ரு பாரு, உங்களுக்கு கீர் வீலு, கிரவுண்டு, ரோலரு எல்லாமே நல்லா தெளிவாக இருக்குங்க. நேரில் போய்ட்டு ஃபுல்லாக ஓட்டி பார்த்து செக் பண்ணிங்க. இதோட மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதுவும் 2020 தாங்க. இந்த பேலருக்கு ஓனர் கேட்குற விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1,990,000 கேட்குறாங்க. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாங்க. இந்த பேலரும் உங்களுக்கு காஞ்சிபுரம் டிஸ்ட்ரிக்டில் இருக்குங்க. ஜூலை 2020ங்க மேனுஃபேக்சர் டேட்டு. ரெண்டுமே உங்களுக்கு நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாங்க. காண்டாக்ட் நம்பர் வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் வந்துடுங்க. செக் பண்ணிவிட்டு நேரில் போய்ட்டு வாங்கிங்க.